உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய ஷவர் ஃபில்டர்லாம் என்னென்ன இருக்குன்றத ரொம்ப டீடைலா பார்க்க போறோம். ஷவர் ஃபில்டர் கண்டிப்பா மிகப்பெரிய அளவுல யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டுங்க. ஏன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வாட்டர்ல என்னென்ன மாதிரியான கண்டென்ட்லாம் இருக்கு அப்படிங்கறத நம்மளால கண்டிப்பா நம்மளுடைய டைரக்ட் விசிபிளான ஐஸ்ல பார்க்க முடியாது. அந்த மாதிரியான சிச்சுவேஷன்ல அதுல என்னென்ன மாதிரியான சால்ட் இருக்கு, அதுல என்னென்ன மாதிரியான கண்டென்ட்லாம் இருக்கு அப்படிங்கறத நம்மளால பார்க்க முடியாத காரணத்தினால நம்ம ஷவர் ஃபில்டர் அப்படிங்கறத நம்மளுடைய ஷவர்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒன்ஸ் தண்ணி பாத்தீங்கன்னா நம்ம ஷவர் ஆன் பண்ணும்போது வரும்பொழுதே இந்த ஒரு பர்டிகுலர் யூனிட் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணி வெறும் பியூரிஃபைடான வாட்டரை மட்டும் நம்மளுக்கு ஸ்ப்ரே பண்ணும். இது மூலமா நிறைய ப்ராப்ளம் நம்மளால கண்டிப்பா அரெஸ்ட் பண்ண முடியும். அது என்னென்ன மாதிரியான ப்ராப்ளம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இச்சி ஸ்கின், அது மட்டும் இல்லாம ட்ரை ஸ்கின் ஆகிறது, அது கூடவே நம்மளால ஆக்னேஸ் எல்லாத்தையுமே நம்மளால அவாய்ட் பண்ணிக்க முடியும். பாக்டீரியா, ஆக்லே இதெல்லாம் ரிமூவ் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி குளோரின் இன்ஹாலேஷன் இதுவே நம்மளால கண்டிப்பா அவாய்ட் பண்ணிக்க முடியும். நல்ல ஒரு ஸ்மூத்தான வாட்டர் நம்மளுக்கு கிடைக்குங்க. கூடவே நல்ல சோப்பி வாட்டர் நல்லா நம்ம குளிக்கும் பொழுதே சோப் பாத்தீங்கன்னா ஒன்ஸ் நம்ம போடுறோம் அப்படின்னா நல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபோம்ஸ் பாத்தீங்கன்னா ஃபார்ம் ஆகும். பேட் ஸ்மெல்ஸ் எல்லாமே இந்த ஃபில்டர் யூஸ் பண்றது மூலமா நம்மளால ஷூரா அவாய்ட் பண்ணிக்க முடியும். கூடவே நம்மளுடைய பாடி எல்லாத்தையுமே அழகா கிளீன் பண்றதுக்கும் மிகப்பெரிய அளவுல இந்த மாதிரியான ஷவர் ஃபில்டர் யூஸ்ஃபுல்லா இருக்கு. டேப், ஷவர், அது மட்டும் இல்லாம ஹேண்ட் ஷவர் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, இந்த மாதிரி எல்லா இடங்கள்லயுமே இது மிகப்பெரிய அளவுல யூஸ்ஃபுல்லா இருக்கு. சோ இந்த மாதிரியான ஃபில்டர் நம்ம எப்படி இன்ஸ்டாலேஷன் பண்ணலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இல்ல அப்படின்னா அந்த த்ரெட் வருது இல்லையா, ஷவருடைய த்ரெட், அதுல பாத்தீங்கன்னா நார்மல் ஷவர் ரிமூவ் பண்ணிட்டு இந்த ஒரு ஃபில்டரை கனெக்டிவிட்டி பண்ணிட்டு அதுக்கப்புறம் வரக்கூடிய அடுத்த த்ரெட்ல நம்மளுடைய ஷவரை நம்ம இன்ஸ்டால் பண்ணிட்டோம் அப்படின்னாலே போதுமானது. ரொம்பவே நல்லா நம்மளுடைய தண்ணியை சுத்தம் பண்ணி கொடுத்துரும். சோ இது மூலமா எந்த விதமான ஒரு ப்ராப்ளம்ஸும் இல்லாம ஏர் லாஸ் எல்லாம் நிறைய பேர் கேட்படுது இல்லையா, அதெல்லாமே நம்மளால கண்டிப்பா அவாய்ட் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாம நீங்க ஷூரா டாய்லெட்ல தட் மீன்ஸ் பாத்தீங்கன்னா ஹேண்ட் ஷவர் யூஸ் பண்றீங்க, அந்த மாதிரி இடங்கள்லயும் இது யூஸ் பண்றீங்கன்னா உங்களுடைய ஸ்கின் எல்லாத்தையுமே நம்மளால ஓரளவுக்கு சேஃபா வச்சுக்க முடியும். இரிட்டேஷன்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிக்க முடியும். இதுல மினரல் ஸ்டோர் அண்ட் அதுக்கப்புறம் ஆல்கலைன் பால்ஸ் எல்லாமே உள்ள வச்சிருப்பாங்க. சோ இது மூலமா நல்லாவே தண்ணி பியூரிஃபை ஆகி நாளுக்கு வெளியே வருது. சோ இதை இன்ஸ்டால் பண்றதுக்கான அந்த ப்ரொவிஷன்ஸுமே நம்மளுக்கு அந்த ப்ராடக்ட் கூடவே வந்துடும். சோ ஈஸியா மேனுவல் மூலமா இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இல்லனா ஒரு டெக்னிக்கல் பர்சனை கூட்டு கூட தாராளமா நீங்க இன்ஸ்டாலேஷன் பண்ணிக்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய அந்த ஷவர் ஃபில்டர் மாடல்லாம் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 6th பிளேஸ்ல பியூரிஃபிட் ஷவர் ஃபில்டர் பத்தி பார்க்க போறோம். ஷவர் ஃபில்டர் ஃபார் ஹாட் வாட்டர் சாஃப்ட்னிங், குளோரின் ரிமூவல், ஹை ஹார்ட்னஸ் ஃபில்டர், அட்வான்ஸ்டு 15 ஸ்டேஜ் ஃபில்ட்ரேஷன் லேயர், ஃபில்டர் ரெடியூஸ் த எஃபெக்ட் ஆஃப் ஹார்ட்னஸ் ஆஃப் ஸ்கின் சொல்லிருக்காங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1699 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 563 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல ஆல்ட்ரான் ஷவர் ஃபில்டர் பத்தி பார்க்க போறோம். ABS ஹாட் வாட்டர் சாஃப்ட்னர் ஃபில்டர் வித் 5 ஃபங்க்ஷன்ஸோட வருது. ஓவர் ஹெட் ஷவர் அண்ட் கம் ஃபினிஷ்ல பண்ணிருக்காங்க. ரெடியூஸ் ஹார்ம்ஃபுல் குளோரின், டர்ட் அண்ட் பேட் அடோ சொல்லிருக்காங்க. 360 டிகிரி அளவுல ஹை அவுட்புட் யூனிவர்சல் ஷவரோட வருது. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 2199 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 599 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல அக்வின் ஷவர் ஃபில்டர் பத்தி பார்க்க போறோம். வாட்டர் சேவிங் மிஸ்ட் அண்ட் ரைன் பிளாஸ்டிக் ஷவர் ஹெட் ஜெல் மாடலாம் வருது உங்களுக்கு. 5 ஃப்ளூஸ் ஓவர் ஹெட் ஷவர் ஃபங்க்ஷன், குரோம் பிளேட்டிங் அண்ட் லைம் ஸ்கேல் டெபோசிஷன், 2 இயர்ஸ்க்கான வாரண்டி அகைன்ஸ்ட் மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்ஸ்க்காக வருது. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 2290 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 1805 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல வாட்டர் சயின்ஸ் ஷவர் ஃபில்டர் பத்தி பார்க்க போறோம். ப்ரொடெக்ட் ஹேர் அண்ட் ஸ்கின் ஃப்ரம் ஹாட் வாட்டர், இம்பாக்ட் ஆஃப் ஹார்ட்னஸ், குளோரின், ஹெவி மெட்டல் சொல்லிருக்காங்க. கிளீன் ஃபில்டர்ட் வாட்டர் ஃபார் பெட்டர் ஹேர் அண்ட் ஸ்கின், 5 இயர் அஷூரன்ஸ் அண்ட் ரீப்ளேசபிள் அரோமா பேட்ஸோட வருது. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 2995 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 213 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு.
செகண்ட் பிளேஸ்ல கோஹிலர் ஷவர் ஃபில்டர் பத்தி பார்க்க போறோம். ரெயின் டூயிட் ஃபில்டர் ஷவர் ஹெட்டா வருது. 5 ஸ்ப்ரே மல்டி ஃபங்க்ஷன் ஓவர் ஹெட் ஷவர். டேண்ட்ரஃப், ட்ரை ஸ்கிளாப், ஹேர் ஃபால் அண்ட் ட்ரை ஸ்கின் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். 3 ஸ்ப்ரே ஃபங்க்ஷன், ரெயின் பல்சேட்டிங் மசாஜ் அண்ட் ஃபோம் இருக்கு. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 3254 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1048 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. First place la Felzo shower filter பத்தி பார்க்க போறோம். Premium ABS chrome finish shower head, 15 stage high pressure and 5 spray setting, combo with hot water softener cartridge, removing chlorine and harmful substances. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 5267 rupeesக்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 8366 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த ஷவர் ஃபில்டர்ஸ் எல்லாத்தையும் Amazon அதலமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் அப்படி ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் சைனிங் ஆஃப் ஜெய் பாபா. See you. Have a nice day.